அமெரிக்கர்கள் அட்லாண்டிக் சமுத்திரத்திலுள்ள ஒரு தீவாகிய கியூபா தேசத்தை முற்றுகையிட்டிருந்த நாட்கள் அவை. கியூபாவைச் சேர்ந்த இராணுவ தலைவர்களில் சிலர் போர்க்கப்பல்களில் தங்கள் தீவை சூழ்ந்திருந்த அமெரிக்கர்களின் கவனத்திற்குட்படாமல் படகுகளின் மூலம் இரவு நேரங்களில் தப்பிச் சென்று விடும்படியாக திட்டமிட்டனர். இரவின் இருளானது அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு தங்களை மறைத்துக் கொள்ளும் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருந்தனர். ஆனால் அவர்களால் அவ்விதம் செய்ய முடியவில்லை. அதன் காரணம், அமெரிக்கர்கள் தங்கள் போர்க்கப்பல்களில் வைத்திருந்த சக்தி வாய்ந்த ஒளிக்கற்றைகளை கொண்ட பாவொளி விளக்கு ஒன்றின் ஒளியே வினாடி ஒன்றிற்கு ஒரு கோணத்திலிருந்து மட்டும் சுமார் 13.65 மில்லியன் லூமன்ஸ் ஆற்றலுள்ள ஒளியை கக்கிக் கொண்டிருந்த அந்த மின்னணு விளக்கானது கியூபாவின் கடலோர பகுதிகளையும் அதை சுற்றிலும் உள்ள சமுத்திரத்தையும் வெகு தூரம் வரை சுமார் 56 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு பட்டப்பகல் போன்ற வெளிச்சம் உள்ளதாக்கிற்று. ஆகவே சமுத்திரத்தில் பயணம் செய்யும் ஒரு சிறு படகு கூட அவர்களுக்கு மறைவானதாயிருக்க கூடாதிருந்தது. கண்களை கூச செய்யும் அளவிற்கு ஒளி மிகுந்ததாயிருந்த அந்த விளக்கின் வெளிச்சமானது அவர்களது ஒவ்வொரு அசைவையும் அமெரிக்க இராணுவத்திற்கு தெளிவாக காண்பித்துவிட்டது. எனவே அவர்கள் தப்பிச் செல்வதற்கான முயற்சிகளை கைவிட வேண்டியதாயிற்று. அமெரிக்க போர்க்கப்பல்களில் இருந்த விளக்கின் ஒளியானது பரந்த சமுத்திரத்தின் மேல் பளிச்சிட்டு பிரகாசித்துக் கொண்டிருந்தது போலவே அக்னி ஜுவாலையை போன்ற பிரகாசமுழைவையாயிருக்கிற கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கின்றன. அவை எவ்விடத்திலுமிருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி கொண்டிருக்கின்றன. அந்த கண்களுக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமாகவும் வெளியரங்கமாகவும் இருக்கிறது. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. வாலிபனே, உன் வருங்காலமும் உன் முடிவும் உன் நித்தியமும் மகிமையானவையாயிருக்கும்படி நீ உன் வாழ்நாள் காலத்தில் அந்தரங்க பாவங்கள் ஏதுமற்றவனாய் பரிசுத்தமுள்ள ஆவியுள்ளவனாய் உன்னை காத்துக்கொள்ள ஜாக்கிரதையாய் இருப்பாயாக. நீ கத்தரை அண்டிக் கொண்டு அவருக்குள் மறைந்து ஜீவிப்பாயாகில் பாவம் நிறைந்த இவ்வுலகில் நீ உன்னில் அன்பு கூறுகிறவராலே எல்லாவற்றிலேயும் முற்றும் ஜெயங்கொள்கிறவனாய் இருப்பாய். அவர் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் உன்னை வெற்றி சிறக்க செய்வார்.